இதுக்கு தேவையான பொருள் சிக்கன் 1/2 kg எடுத்திருக்கேன், ஆனியன் 1.5 ஆனியன் எடுத்து கட் பண்ணியிருக்கேன், தேங்காய் துருவி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு 5, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி ஒரு 1.5 தக்காளி, உப்பு, பட்டை லவங்கம் ஏலக்காய், மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா, கொத்தமல்லி கருவேப்பிலை, மிளகாய் தூள், எண்ணெய் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம சட்டியை காய வச்சிடலாம். காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் காஞ்சதும் ஆனியன் போடுங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டும். ஃபஸ்ட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்கு தான் நம்ம வதக்குறோம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவை ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும் தேங்காய் போட்டுட்டு. ஏன்னா தேங்காய் சீக்கிரமாக கருகிடும், அடி பிடிச்சிரும். குழம்பு அப்புறம் டேஸ்ட்டாக வராது. அதனால் நம்ம தேங்காவை போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம எடுத்து சாசரில் வச்சிடலாம். இப்போ நம்ம சாசருக்கு எடுத்துடலாம். இந்த எண்ணெய்லாம் கொஞ்சம் ஃபில்டர் ஆகட்டும். அப்புறம் எண்ணெயை மட்டும் ஃபில்டர் பண்ணிவிட்டு பேஸ்ட்டாக அரைச்சிங்க. மறுபடியும் அதே சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிங்க. எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம அந்த ஆனியனை ஆற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ ஆறிடுச்சு. இதை மிக்சியில் போட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிடலாம். அதுக்குள்ளேயே எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்கலாம். காஞ்சிச்சு. இப்போ பட்டை லவங்கம் ஏலக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை லவங்கம் ஏலக்காய் ஆட் பண்ணதும் ஆனியனை ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியனை நீட்டாக கட் பண்ணால் கூட ஓகே தான், பொடிசாக கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 1.5 வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பேஸ்ட்டாக அரைக்க போகிறதுல ஒரு 5 சின்ன வெங்காயம் போடுறோம். அதனால் 1.5 வெங்காயம் போட்டாலுமே நல்ல டேஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு குழம்பு. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் இந்த குழம்பு செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா சிக்கன் செய்கிறதுனால ஹீட் ஆகிடும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ஹீட்டை கொஞ்சம் குறைக்கும். அதுக்காக தான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி செய்கிறது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினதும் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை வந்து நம்ம எண்ணெய் காஞ்சதும் கூட போட்டு வதக்கலாம். ஆனால் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். அதனால் வெங்காயம் போட்டுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு நல்லா தெரியும். கருவேப்பிலை போட்டதுமே நல்லா வாசம் வரும் உங்களுக்கு. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அடிப்பிடிக்க விட்டுறாதீங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஆனியனோட. இஞ்சி பூண்டு போட்டுட்டோம் அப்படின்னா கை விடாமல் கிளறினே இருக்கணும். ஏன்னா வந்து அடிப்பிடிக்கும். அடிப்பிடிச்சுன்னா குழம்புனுடைய டேஸ்ட்டே மாறிடும். அதனால் பொறுமையாக சுத்தறிஞ்சு செய்யுங்க.
அரைச்சி வச்சுருக்க அந்த ஆனியனும் கோகோனட்டையும் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்ஸிங்க எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் விடுங்க. அந்த மேலே நல்லா வந்து பிரிஞ்சு வரும். சீக்கிரமாக வதங்குறதுக்கு நம்ம உப்பு போடலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பை நம்ம இப்போவே கூட ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்தீங்கன்னா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும். பாருங்க, தெரியுதுங்களா? இப்போ இந்த டைமில் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோவும் நான் 1.5 டொமேட்டோ தான் கட் பண்ணியிருக்கேன். இதுவும் நீங்கள் பொடிசாக கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம் நீட்டு வாக்கில். இப்போ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடி பிடிச்சிடக்கூடாது. இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இன்னொரு பேஸ்ட் அரைக்க வேண்டியது இருக்குது. இது ஒன்றும் இல்லை, சோம்பு, கேஷ்யூநட்டு, கசகசா இது 3த்தையும் ஹாட் வாட்டரில் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஏன் ஊற வச்சுருக்கேன்னா கசகசா வந்து சீக்கிரத்தில் அரையாது, அதனால் நான் ஊற வச்சு அரைக்கிறேன். வாங்க இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இப்போ தக்காளி வதங்கிச்சான்னு பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் தனித்தனியாக மிளகாய்த்தூள், தனியாத்தூள் அப்படியும் ஆட் பண்ணியும் செய்யலாம். நாங்கள் எப்போவுமே இப்படி தான் யூஸ் பண்ணுவோம். எங்கள் குட்டி பசங்களுக்கு காரம் அவ்வளோ ஆகாததுனால நான் கம்மியாக தான் ஆட் பண்ணுவேன். இப்போ மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. காரம் பார்த்து ஆட் பண்ணுங்கள். நான் கரம் மசாலாலாம் போட மாட்டேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் காயும் போதே பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டோம் இல்லையா, அவ்வளோதான். அதுவே நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. கரம் மசாலா வேணுன்றவங்க போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிக்கன் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் ஆல்ரெடி மஞ்சள்தூள் உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மசாலாலாம் சிக்கனில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே வதக்குங்க. அப்போ தான் அந்த ஜூஸ் எல்லாம் சிக்கனுக்குள்ளே இறங்கும். அதுக்கப்புறம் வேணால் தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கேஷ்யூநட்டு பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, சோம்பு, கேஷ்யூநட்டு, கசகசா, அந்த பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எப்போவுமே நாங்கள் நான்வெஜ் செஞ்சோன்னா மண் சட்டியில் தான் செய்வோம். ஏன்னா அது இன்னும் கூடுதல் டேஸ்ட்டை தரும். இப்போ எல்லாமே இந்த ட்ரெண்டுக்கு மாறிட்டாங்க. நீங்கள்
ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ அந்த மிக்சிங் பவுல்லையே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் அந்த குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். அந்த டைமில் சாப்பாட்டுக்கு குழம்பை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த திக்னஸ் போதும். சப்பாத்திக்கும் கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இட்லி தோசை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியாக ஆட் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு நல்லா ஆப்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் இன்றைக்கி உங்கள் வீட்டில். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். சிக்கன் வேகட்டும். வாசம் வருதுங்களா? நல்ல வாசனை வருது. சிக்கன் வெந்துடுச்சு. இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொத்தமல்லி தழையை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சஜஷன் கொடுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.